நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா பாடாடே ஏ வாங்க அது ஏறும் So we started. இங்கேருந்து 13 கிலோமீட்டர் 13 தானே சொன்னாங்க. 100 மீட்டர் கூட நடக்கல, கால் வலிக்குது. நீ போலையா? நீ போறியா? மிஸ்டர் கபிலன், 13 கிலோமீட்டர் நடந்துருவியா? Yes, but I have something in my leg. நடக்கணும். சரி, ரெஸ்ட் இல்லாம நடப்பியா இல்ல ரெஸ்டோட நடப்பியா? ரெஸ்டோட தானே நடக்கணும். கில்லி விஜய் மாதிரியே இருக்கீடா. பேட்மேன், who are you? பேட்மேன் வந்து திரும்பி இன்ட்ரோ கொடுங்க, கேமரா ஃபோக்கஸ்ல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு புலிப்பாதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா இருக்கே இந்த பாதை. இப்படி போய் அங்கே போய் ரொம்ப இந்த காட்டுக்குள்ள காடு நினைக்கிறது வலிக்குது. பார்த்து ஏம்மா வழுக்குது நண்பா. இந்த குளிக்குள்ள கால் வலி ஐயோ இங்க பாருங்க. என்னது இது? சங்கட்டம் ட்ரெக்கிங் ஆரம்பிச்சு போலையே. இங்கே காட்டுக்குள்ளே மீட்டு ஆமா பேட்மேன் முன்னாடி போயிட்டு இருக்காரு. பேட்மேன் போய்கிட்டே தான் இருக்காரு. ஏய் கௌதம் சிட்டியை காப்பாற்ற போலேடா. கவுண்டர் சிட்டியா? முரட்டு கார்டியை காத்துக்கிறதுன்னு நினைக்கிறேன். நோ அதெல்லாம் நினைக்காத. உன்னோட எய்ம் என்ன? டாப்புக்கு போகணும். டாப்புக்கு போய் ஒன்று கடிக்கிறது தான் நம்ம எய்ம். என்ன ஊருது? இனிமேல் எனக்கு ஏதோ ஏறிச்சுன்னா பார்த்து சொல்லிடு. எறும்பு வேணா இந்த பொடாசன் டே உண்மையிலே பேட்மேன் மாதிரியே இருக்கடா. ஐயா பார்த்து வாங்க. நல்லா பசக்குங்குது. ஆயில ஈ மாட்டின மாதிரி ஜம்முன்னு இருக்குது. ஐயா சகதியை மேலே தெரிக்காம நீங்க நடந்தா கொஞ்சம் வசதியா இருக்கு. தெரிச்சிருச்சா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பேட்மேன் வந்து ஷூலேஸ் கட்டிட்டு இருக்காரு. நண்பர்களே என்ன ஆச்சுன்னா ஐயா கேமராவோட போயிட்டாரு. வலிக்கி விழுந்துட்டாரு. ஏய் ஃபால்ஸ் கொண்டு வந்துச்சு. ஃபால்ஸுங்கிற பாரு. நீரோட்டம் பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டேய் இங்கே பாரு. சூப்பர், இதை தான் எதிர்பார்த்தேன். அவ்வளோதான் நனைஞ்சிருச்சு ஃபுல்லாக. ஐயா தண்ணி சூப்பர்யா. தண்ணி ஏய் எவனோ ஒன்று கடிச்சு விட்ருக்காண்டா. மாசம் ஐயா வாங்க டக்குன்னு. தண்ணி இனிக்குதுங்க. இங்கே பாருங்க, காற்று பயங்கரமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காற்று சும்மா ஜம்முன் இருக்கு. ஆனால் வேர்க்குது. ஜம்முன் இருக்கு. இது பாருங்க ஸ்னேக் ஸ்டிக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இது கிடைக்காது.
ஏய் இல்லை இப்போ திருப்பி ஆன் பண்ணேன். மழை பிடிக்குது ஆடங்க மலை சாகசம் காட்ட வேண்டியதாக இருக்குது. மழை பிடிக்குது எங்கள் வீட்டுக்குள் மழை தான் வந்துருக்கு பார்த்துக்கோ. டவுனில் எனக்கு ரொம்ப கஷ்டம் போகிறாங்க. காலு கரெக்டாக ஸ்டோப் பெண்ட் ஆகும். இந்த டவுனிலே எனக்கு கால் ஏங்க இங்கே வாங்க, நல்ல ஆங்கிள் மாட்டிருக்கிறான் ப்ரோ. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, மழை பிடிக்குது காற்று வாங்க ஐயோ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கார் இருக்கு இறக்கம் பிடிக்கல. மழை வருது தெரியுதா? அப்படியே இரு மாறாத பர்ஃபெக்ட்டா ஓடி அது பயந்து போயிடுச்சுடா. ரொம்ப கஷ்டமா இருக்கு, முடியல, மூச்சு முட்டுது. ஐயா கவர் ஒரு ஐயா தண்ணி கொடுங்கய்யா. வாடா டேய். Sorry. Yeah. So this is the main. ஒரு குறுகலான வழியில் போயிட்டுருக்குறோம். இப்போ இது என்ன வழின்னு தெரில. ஆஹா அருமையாக இருக்கியா வழி. 5.18 கிலோமீட்டர் இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. பார்ப்போம். ஆடுறேன்யா. We are covered by mist. இங்கே டவர் கிடைக்குது. நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் 3 பேர் தான் வந்திருக்கோம். மற்றவங்களாம் பின்னாடியே வராங்க. முடியல, 2 கால் முடிஞ்சு. We are in heaven right now. ஸோ அதை ஏறணும். அது ஏறி அடுத்த பாயிண்ட் இருக்குது. டேய் நீங்கள் கேமராவில் தெரியவே இல்லை.
ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்திருக்கும். கேன் see that right. ஆமாம், நாலு பக்கமும் மிஸ்ட்டு. வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதாண்டா இதாண்டா பீக், அவ்வளோதான்டா. வந்துட்டோம். காலெல்லாம் பரவாயில்ல. ஒரு வழியா நம்ம கடைசி இடத்த வந்து அடைஞ்சிட்டோம், சாதிச்சிட்டோம். எல்லாம் டெட் பாடி வந்திருக்கோம். இங்கே வந்திருக்கோம், சொர்க்கத்துக்கு வந்திருக்கோமா? சொர்க்கமா? எங்க வைகுண்டங்க?